எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி வடை. அதுக்கு தேவையான பொருட்கள் 5 இட்லி, 1/2 கப் கடலைப்பருப்பு, 2 வெங்காயம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, 4 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணுது. இப்போது கடலைப்பருப்பை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு கடலைப்பருப்பு, சோம்பு, மஞ்சள் தூள், வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு இட்லியை பொடிசாக உதுத்து விட்டு அதில் இந்த அரைச்சதை கலந்து பச்சை மிளகா போட போகிறோம். இப்போது இட்லியை உதுத்தாச்சு. இட்லி சூடாக உதுக்க முடியாது, ஆற வச்சு நல்லா பொடி பொடியாக உப்புமாக்கு உதுக்கிற மாதிரி உதுத்துருக்கேன். இதில் இப்போது அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டு, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, புதினா, சோம்பு, மஞ்சள் தூள் இது போட்டிருக்கோம். இதை வெங்காயம் இதை போட்டிருக்கோம். இதை அரைச்சதை இதில் இப்போது ஆட் பண்ணிடலாம். இப்போது இதை ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா பெசரி விட்டுக்கணும். பெசரியாச்சு. இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா பெசரிட்டு உருட்டி வடை மாதிரி தட்டிக்கணும். ஸோ இது தட்டினதை வரிசையாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஃப்ரீசரில் ஒரு 5 மினிட்ஸ் இந்த தட்டினது எல்லாத்தையும் வைக்கணும். மீதம் லெஃப்ட் ஓவரையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இதை தட்டினதை ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து ஒரு கடாய் போட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. ஃப்ரீசர்லேருந்து கொண்டு வந்த இட்லி வடையை போட்டு எடுக்கலாம். இதை நீங்கள் உருட்டி போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வடை மாதிரியும் தட்டுக்கலாம். போட்ட உடனே அதை திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் தான் இதை திருப்பி விடணும். இப்போது இதை திருப்பி விட்டுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும். இப்போது நல்லா வெந்துருச்சு. இந்த வெந்த இட்லி கோலாவை எடுத்துடலாம். இப்போது தட்டினதையும் போட்டு எடுத்துடலாம். வடையும் மொத்தமாக இந்த 5 இட்லி 1/2 கப் கடலைப்பருப்புக்கு எனக்கு 20 வடை வந்தது. இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லியில் செஞ்சதுன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வடையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி கடலைப்பருப்பும் சோம்பு, மஞ்சள் தூள் 3 மட்டும் கொரப்பாக அரைச்சி சேர்க்குறதும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க இருக்கிறனால நான் வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இட்லி வடை ரெடி ஆகிடுச்சு. நான் பிரித்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான், இட்லி வடை தயார்.